Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, என்னையோட இன்னைக்கு வந்து கடைசி செஷன் பக்தி சதாச்சார்டு கல்கி அவதாரம் அப்படின்றது நம்ம வந்து பார்க்க போறோம். முன்னாடி நம்ம மங்களாச்சரண் பாடிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया साक्षुरोन्मिलितमेन तस्मै श्रीगुरवे नमः. हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधा वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. லாஸ்ட் வீக் வந்து பாத்தீங்க அப்படின்னா பலராமரோடது ஆச்சு. பலராமர் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பலராமர் அவதாரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவன்த் அவதாரம், 7வது அவதாரம் அவரோட. 8th வந்து ராமர் அவதாரம், 8வது வந்து கிருஷ்ணாவதாரம் கிருஷ்ணரோடது. அதுக்கப்புறம் வந்து இது 9வது வந்து கிருஷ்ணரது, 10வது வந்து கல்கி அவதாரம் அப்படின்னு. 7வது அவதாரம் எதுக்காக அவர் வந்து பலராமர் வந்து அவதாரம் பண்ணது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து முக்கியமா வந்து பகவான் வந்து அவதாரம் எடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நிறைய இந்த சத்ரியா கிங்ஸ் எல்லாம் வந்து நாட்டை வந்து எப்படி வந்து இரண்யகசிபு எல்லாம் வந்து எல்லாரையும் வந்து கொடுமைப்படுத்திட்டு இருந்தாலும், அதே மாதிரி இந்த சத்ரியா கிங்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜாக்கள் எல்லாமே வந்து அவங்க வந்து ஆணவத்துல வந்து ரொம்பவே ஆடிட்டு இருந்தாங்க. அவங்களை யாருமே வெல்ல முடியாது. ஏன்னா ரொம்ப படைபலம் ஜாஸ்தி, அவங்களுக்கு வந்து உடல் பலமும் ஜாஸ்தியா இருந்தது. அதனால அவங்க பாத்தீங்க அப்படின்னா கண்டபடி எல்லாருமே வந்து துன்புறுத்தி வெட்டி சாய்க்கிறது, ஒரு இது என்ன சொல்லுவாங்க இல்லையா, ஒண்ணுமே ரீசனே இல்லாம எல்லாத்தையும் எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் வந்து சத்ரியா கிங்ஸ் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. சோ அதனால பலராமர் வந்து அவதாரம் வந்து பரசுராமர் வந்து அவதாரம் எடுத்தார். பலராமர் பரசுராமர் வந்தீங்கல்ல, நான் பரசுராமர் பத்தி வந்து சொல்லிட்டு இருக்கேன். பலராமர் வந்து பாத்தீங்க திருப்பி எதுக்குடா அவதாரம் எடுக்கிறார். அதான் இல்ல பலராமர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து பகவானுடைய ஒரு விரிவாக்கம் தான். பலராமர் ஃபர்ஸ்ட் விரிவாக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பலராமர், வாசுதேவர், 4 பேர் வராங்க. வாசுதேவர், அனிருத்தர், பிரத்யும்னர் 4 பேர் வராங்க. பலராமர் தான் வந்து சங்கர்ஷணன். ஆக்சுவலா சங்கர்ஷணன் வந்து பலராமன் தான். எப்படி சங்கர்ஷணன் வந்து சொல்லலாம் அப்படின்னா, முதல்ல வந்து தேவகியோட வயிற்றுல தான் வந்து இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பகவானுடைய ஆணைக்கேற்ப அந்த அந்த கரு அப்படியே வந்து இப்ப வந்து சொல்றாங்க இல்லையா, இந்த டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்றதெல்லாம் அந்த இது வந்து அப்படியே டிரான்ஸ்பிளண்ட் பண்ணி ரோகிணி வயிற்றுல வந்து வச்சுட்டாங்க. ரோகிணி வயிற்றுல அந்த கரு வந்து போயிடுது. ஸோ ஆக்சுவலா கூட பிறந்த அண்ணா தான் வந்து பலராமர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ ஏன் பலராமர் வந்து அண்ணாவா வந்தாரு, கிருஷ்ணர் ஏன் தம்பியா வந்தாரு அப்படின்னா, முன்னாடி இருக்கிற அவதாரத்துல வந்து லக்ஷ்மணருக்கு வந்து ராமர் லக்ஷ்மணன் இருக்கும்போது லக்ஷ்மணர் ரொம்ப வந்து வேண்டிட்டு இருந்தாராம். நான் அவனோட அண்ணாவா இருந்து உன்னை நன்னா பாத்துக்கணும்னு இருக்கேன், நானு என் தம்பியாட்டம் வந்து இருந்து நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு இருக்கேன். அதனால அப்படின்னு அதனால நான் வந்து நீ எப்ப எடுக்க போறியோ பிறவி, அப்ப நான் வந்து வல்னனா வரணும் அப்படின்னு போது ராமர் வந்து சொல்ற, நீ வந்து ரொம்ப எல்லாம் வெயிட் எல்லாம் பண்ண வேண்டாம், அடுத்த அவதாரத்துல நீ வருவ அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டாராம். ஸோ அதனாலதான் அவர் வந்து அண்ணனா வருவாரு, கிருஷ்ணர் வந்து தம்பியா வந்து வராரு அப்படின்றது சொன்னார். ஸோ லக்ஷ்மணர் வந்து தெரியும் எல்லாருக்குமே யாருடைய அவதாரம் அவரு, ஆதிசேஷனுடைய அவதாரம் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அதனாலதான் எப்பவுமே வந்து கிருஷ்ண இதுவா இருக்கும்போது கூட லக்ஷ்மணனா இருக்கும்போது அண்ணாக்கு வந்து பாதுகாப்பா இருந்தாரு.
கிருஷ்ணனா இருக்கும்போது தம்பிக்கு வந்து பாதுகாப்பா இருந்துட்டு இருந்தாரு. சோ அது வந்து கொடைக்கீழர்னு சொல்றாரு இல்லையா? சோ அந்த மாதிரி வந்து அவர் வந்து பாதுகாத்து இப்படி வந்து கிருஷ்ணர் வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய அரக்கர்களை வந்து கொண்டாரோ அதே மாதிரிதான் வந்து பலராமர் வந்து நிறைய அரக்கர்களை வந்து கொண்டாரு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அரக்கர்கள்லாம் வந்து கொன்னா கூட அவரு எல்லா நிறைய அரக்கர்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்காரு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்சனோட கூட அவர்தான் கம்சன் வந்து சொல்றாங்க. சோ இவர் வந்து ரோகிணி ரோகிணி இதுக்கு போனதுனால அவர் வந்து சொல்றாரு, எனக்கு வந்து ஒரு கம்சன் வந்து டைரக்ட் மாமா இல்ல, அதனால நான் வந்து ஒரு இது பண்ணலாம், நீ வந்து கொல்ல வேண்டாம், மாமா பொண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழி வர வேண்டாம் அப்படின்றதுனால சோ பழியெல்லாம் வந்து பலராமர் வந்து தன்னோட மேல வந்து போட்டுக்கிறாரு, கம்சனை வந்து வதம் பண்றது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய போர்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பலராமர் வந்து கிருஷ்ணருக்கு வந்து பாதுகாப்பாவே இருந்திருக்காரு. இது போது கூட அப்படிதான். ஏன்னா மகாபாரத யுத்தத்தின் போதும் அதே மாதிரிதான் அவர் வந்து எந்த சைடும் எடுக்கிறதுக்கு அவர் வந்து தயாரா இல்லை. கௌரவர்களாகட்டும் பாண்டவர்களாகட்டும் எடுக்கிறதுக்கு தயாரா இல்லை. அதனால அவர் வந்து சொல்லிட்டாரு, நான் இந்த போர்ல எல்லாம் நான் வந்து கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து இதுக்கு போயிட்டார், க்ஷத்ராடம் மாதிரி வந்து போயிட்டார். ஸோ அதனால அவரோட பார்ட்டிசிபேஷன் வந்து போர்ல வந்து இல்லை. அவருக்கு வந்து போர் நடக்கிறது வந்து உடன்பாடு கிடையாது. அதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் வந்து தெரியும், அந்த பலராமர் அந்த கிருஷ்ணர் கூட யார் இருப்பாங்க, ஜெகநாதநாதம் மூணு பேர் யாரு? சுபத்ராவா? சுபத்ரா. சுபத்ரா வந்து மாதாஜி ஒரு சின்ன டவுட். கம்சர கிருஷ்ணர் தானே மாதாஜி கொன்னாரு, பலராமர் இல்லையே? பலராமர் வந்து கூடவே இருந்தாரு. அந்த பழிய வந்து 2 பேர்ல வந்து தான் வந்து எடுத்துட்டாரு. ஏன்னா மாமா வந்து கொல்லக்கூடாது, மாமா வந்து கொல்றது வந்து ஒரு பெரிய குத்தம். ஆமா, மாமா வந்து எக்காரணத்தை கொண்டு மாமாவை வந்து கொல்லக்கூடாது அப்படின்றதுனால பழி வந்து தன்னோட இதுல அவர் மேலதான் பழி இருக்கா மாதாஜி? ஆமா அவரது கம்சனை வந்து கொன்னது அப்படின்ற மாதிரி அவர் வந்து எடுத்துட்டு இருக்காரு அவரு. ஏன்னா இவரோட டைரக்ட் மாமா ஆயிடுது, கிருஷ்ணருடைய டைரக்ட் மாமா. ஏன்னா நாளைக்கு வந்து எல்லாரும் வந்து சொல்லக்கூடாது இல்லையா, அவரே வந்து கொல்லிட்டாரு, நான் வந்து கொன்னா என்ன அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிள்காக வந்து அவர் வந்து 2 பேருமே தான் சேர்ந்து இது பண்றாங்க. நம்ம கம்சன் இது பண்ணும்போது அக்ரூர் வந்து கூட்டின்னு போடுறாரு இல்லையா, உங்களுக்கு வந்து தேர்ல வந்து கூட்டிட்டு போடுறாரு, 2 பேருமே வந்து கூட்டின்னு போறாங்க. சோ அப்ப போகும்போதே அவர் வந்து அக்ரூரர் வந்து சொல்லிட்டாரு. அக்ரூரர் இந்த இது கூட ஒண்ணு இருக்கு, நடுவுல ஒரு விந்தையான ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடந்தது அக்ரூரருக்கு. என்ன அப்படின்னா அக்ரூர் வந்து நீரோடைய பார்த்தா யாரா இருந்தாலும் ஒரு பிராமணனாகவோ இருக்கும் ஒரு சத்திரியனான பூனல் போட்டாச்சு அப்படின்னா நீரோடைய பார்த்தா அங்க வந்து சந்தியாவந்தனம் பண்ணிட்டு போகணும். அதனால அவர் வந்து இறங்கி வந்து சந்தியானம் பண்றாரு. நீங்க வரீங்களா இல்ல, நாங்க தேர்லயே உட்காந்துருக்கோம், நீங்க போயிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு வந்து கிருஷ்ணரும் பலராமரும் வந்து சொன்னாரு. அவரு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஓடையில இறங்குறாரு, பார்த்தா கீழே வந்து பார்த்தா கிருஷ்ணரும் பலராமரும் அங்க இருந்துட்டு கிருஷ்ணரும் பலராமரும் அங்க இருக்கா. அவருக்கு ரொம்ப அப்படி கலைச்சு பாக்குறாரு, பார்த்தா அங்க இருக்காங்க. என்னடாவது இப்பதான் நம்ம வந்து தேர்ல விட்டுட்டு வந்தோம், இங்க பார்த்தா இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து திரும்பி பாக்குறாரு, 2 பேரும் அங்க இருக்காங்க. அப்பதான் அவருக்கு வந்து புரியுது. அது மாதாஜி, அதாவது அக்ரூரை வந்து கிருஷ்ணரையும் பலராமரையும் கம்சன் அழைச்சிட்டு போறதுக்கு பயப்படுறாரு, ஏதாவது பண்ணிடுவானோ அப்படின்னுட்டு. அந்த பயத்தை போக்குறதுக்காக வந்து நாக்கு சாதாரண ஆளு இல்ல அப்படிங்கறத அக்ரூரத்துக்கு உணர்த்துறதுக்காக பகவான் வந்து காட்சி கொடுக்குறாரு. ஆமா, ஆனா இவருக்கு வந்து பயம் எடுத்து போயிடுச்சு, என்னடா அது அங்க பார்த்தா இங்கேயும் பாக்குறமே என்ன இது அப்படின்ட்டு. அப்புறம் தான் அவருக்கு வந்து புரியறது, இவர் வந்து சாதாரண இவர் கிடையாது, இவர் வந்து பரமாத்மா அப்படின்னு. அவர் ரொம்ப பக்தி, கிருஷ்ணர் மேல கிருஷ்ணர் பேர்ல ரொம்ப பக்தி இருக்கு. முதல்ல கொஞ்சம் எதிர்த்தாரு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இதாயிட்டாரு. ஏன்னா கூடவே இவருடைய இருக்குல்ல இல்லையா, அதனாலதான் பவர் ஆஃப் அசோசியேஷன் சொல்றது, கம்சனுடைய இருக்காருல்ல, அந்த அசோசியேஷன் நல்லா கிருஷ்ணரை வந்து தப்பா வந்து புரிஞ்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து புரிய ஆரம்பிச்சுது. சோ என்ன
கம்சன் வந்து பாத்தீங்க அப்படி இது கம்சன் வந்து இது கம்சனோட மாளிகைக்கு நுழைய முடியுது. நுழைவாயிலேயே வந்து மல்லர்கள்லாம் வச்சு அவங்கள வந்து கொன்னு தீர்த்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தாங்க. இப்போ அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா பலராமர் வந்து நிறைய அந்த மல்லர்கள் எல்லாம் வந்து நிறைய வந்து கொண்டாங்க. தம்பி எங்கேயாவது அடிபட்டு போறாரு அப்படின்றதுக்காக அவரை வந்து பாதுகாத்து எல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அதுல வந்து அதெல்லாமே கடந்து அப்புறம் வந்து கம்சனை போய் வந்து அவங்க வந்து பாக்குறாங்க. மல்யுத்தக்காரர்களே வந்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. இத்தனோட பசங்களா இருக்காங்க, எங்களையெல்லாம் வந்துட்டாங்களா, அப்ப அவ்வளவுதான் கோயில் இருக்கு நம்மளுடைய மன்னர் அப்படின்ட்டு அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பராக்கிரமசாலியா வந்து பலராமர் வந்து இருந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஒரு பலராமருக்கு வந்து கல்யாணம் ஆகல இல்லையா, கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க, அவர் வந்து எந்த முயற்சியும் எடுக்கல. ஆனா அந்த ஊர் ராஜா ஒருத்தர் வந்து சத்தியோகத்துல இருந்த ஒரு ராஜா, சத்தியோகத்துல ஒரு ராஜா இருந்தாரு. அவர் பேர் வந்து ரேவநாந்தன் நினைக்கிறாங்க, டக்குன்னு ஆறுலதான் இருந்து ரேவநாந்துட்டு. அவருடைய பொண்ணை வந்து எப்படியாவது எல்லாருக்கும் எப்படியாவது பிரம்மா கிட்ட பேசி என் கல்யாணத்துக்கு ஒத்து வைக்கணும். இது வந்து சத்தியுகத்துல ஃபர்ஸ்ட் நடந்தது. இந்த இது பலராமருக்கு எல்லாம் முன்னாடி சத்தியுகத்துல வந்து இந்த ராஜா வந்து இருந்துருந்தாரு. அவர் என்ன பண்றாரு, என் பொண்ணுக்கு கல்யாணமே ஆகலையே, அதனால பிரம்மாட்ட போய் நான் கேட்டுன்னு வரேன், ஏதாவது ஒரு உபாயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பிரம்மாவோட லோகத்துக்கு போறாரு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், நம்ம லோகத்துக்கும் பிரம்மா லோகத்துக்கும் வந்து எவ்வளவோ மில்லியன் ஆண்டுகள் வந்து வித்தியாசம் இருக்கு இல்லையா. சோ அவர் வந்து போறாரு, இது வாயில் இதுல வந்து கேட்ல வந்து நிக்கிறாரு. அப்புறம் வந்து பிரம்மாவை பார்த்து இதெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி அவர் பார்த்தா, அச்சிச்சோ நான் மறந்து விட்டுனேன், பிரம்மாக்கும் நம்மளுக்கும் வந்து டைம் டிஃபரன்ஸ் ஜாஸ்தி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு பூலாபத்துக்கு வந்தா அதுக்குள்ள வந்து திரேதா யுகம் போய் துவாபர யுகம் முடிவு வந்துருச்சு. அவர் வந்து சத்தியகுகத்துல வந்து போனாரு, தன்னோட பொண்ணு கல்யாணம் பண்ணணும்ட்டு. கடைசியில பார்த்தா துவாபர யுகம் முடிவுல அவர் வந்து வர்றாரு. அப்போ வந்து அவருக்கு வந்து இவர் வந்து பிரம்மா வந்து சொல்றாரு, பலராமர் வந்து நீ போய் கேளு அப்படின்ட்டுன்னு. அவரு பலராமர் என்ன பண்ணிட்டாரு, பொண்ணு எங்க அப்படின்னு பார்த்தோன்னா பொண்ணு பேர் வந்து ரேவதின்னு பேரு. சோ அந்த பொண்ணு பார்த்தா சத்தியுகத்துக்கு சேர்ந்த பொண்ணு. அந்த பொண்ணு சத்தியுகத்துல இருக்கிறவாள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப டாலா இருப்பா. அந்த பொண்ணே வந்து 12 அடி ஒசரம். எல்லாருக்கும் வந்து தெரியும் 12 அடி எவ்வளவு ஒசரம், நம்மளோட பில்டிங் எல்லாம் தாண்டி மேல போகும் அந்த ஒசரம். சோ பலராமர் பார்த்தாரு, என்னடா இவ்வளவு பெருசா இருக்கு, இவ்வளவு நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்ட்டு யோசிச்சுட்டு என்ன பண்றாரு, அவர் வந்து என்ன பண்றாரு, தன்னோட கை வந்து அந்த பொண்ணோட தலையில நான் வைக்கிறேன், அந்த என்னோட சைஸ்க்கு வர வரைக்கும் நான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ட்டு சொல்லிட்டாரு அவரு. அவ்வளவு உயரமா இருக்கா? அவ்வளவு அவசரமா இல்ல, சத்தியுகத்துல எல்லாம் அவ்வளவு அவசரமா தான் இருப்பான், எல்லாருமே டாலா இருப்பான். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து கம்மியா இருக்கு. அதனாலதான் நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சில பேர்லாம் நீங்க வந்து ஆப்பிரிக்கால எல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் வந்து 8 அடி 10 அடி கூட ஒசரம் இருப்பாங்க. அவங்க ஹைட்டாவும் இருப்பாங்க, அவங்களுக்கு ஆயுளும் ஜாஸ்தி. மாதாஜி நமக்கு ஆயுளும் கம்மி, ஹைட்டும் கம்மி. ஆமா. சோ இப்பவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜெகநாதர் இது இருக்குல்ல, பூரி ஜெகநாதர், அது கிட்ட ஒரு கோவில் ஒண்ணு இருக்கு. அங்க வந்து ரேவதி வந்து காத்துட்டு இருப்பாளாம் பலராமனுக்கு, வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்ட்டு வந்து காத்துட்டு இருப்பாளாம். அந்த அந்த இது வந்து சொன்ன. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து மகாபாரத யுத்தத்துல வந்து யாரோட இதுக்கும் வந்து என்ன துரியோதன்கிட்ட வந்து சொல்லிட்டாரு அவரு. துரியோதனன் போய் ரொம்ப பெருமையா வந்து சொல்லிட்டான், பலராமா நான் வந்து கிருஷ்ணர் வந்து கேட்டாரு, நான் வேணுமா இல்ல என்னோட படைகள் வேணுமான்னு கேட்டேன். நான் எங்கேயாவது ஒத்தரை போய் நான் ஆசைப்படுவேன்னா, எனக்கு வந்து படைதானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கு இது வந்து நம்ம போர் வந்து வெல்லணும் இல்லையா, அதனால அந்த போர் வெல்றதுக்காக நம்மளுக்கு படைகள்லாம் நிறைய வேணும் இல்லையா பலராமா, அதனால அவருடைய படைகள்லாம் நான் வாங்கிட்டேன், எவ்வளவு பத்தியா என்னோட இது சாமர்த்தியத்தை அப்படின்ட்டு வந்து சொன்னாராம் துரியோதனன்னு. அப்போ பலராமர் சொல்லிட்டாரு, இப்ப நீ ஏன் உன்னோட சாவை தேடிக்கிட்டே அப்படின்றாரு, நீ ஏன் உன்னோட முடிவை நீ தேர்ந்தெடுத்த, நான் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ட்டாரு. எனக்கு ஏதாவது ஒரு உபாயம் சொல்லு, எப்படி நான் வந்து வின் பண்றது அப்படின்றதுக்காக. நீ ஏன் உன்னோட முடிவை தேடிட்டு இருந்த போது நான் ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கிருஷ்ணர்கிட்ட வந்து சொல்லிட்டு, நான் இதெல்லாம் இல்ல, நான் கஷேத்திராட போறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளப்பிட்டாரு அவரு. அந்த மாதிரி வந்து அவரோட இது வந்து அதுக்கப்புறம் வந்து
கிருஷ்ணர் வந்து இந்த மகாபாரதம் எல்லாம் யுத்தம் எல்லாம் முடிஞ்சு எதுக்குள்ளம் வந்து அழிய ஆரம்பிக்கும் போது அவர் வந்து கிளம்பி போயிடுறாரு. கிருஷ்ணர் வந்து கிளம்பி போறாரு. இப்போ இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாண்டவர்கள் எல்லாருமே அவங்க வந்து கிருஷ்ணர் இருக்கும்போதே அவருக்கு வந்து முடி சூட்டிட்டார். முடி சூட்டிட்ட அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா யுதிஷ்டருக்கு அப்புறம் யுதிஷ்டர் என்ன பண்றாரு, அர்ஜுனனோட பேரன் அந்த போது அந்த குழந்தை பிறந்த போது உடனே வந்து அந்த குழந்தை நல்லா வளர்ந்துட்ட அப்புறம் என்ன பண்றாங்க, அந்த பொறுப்பு அத்தனையும் வந்து பரீட்சைத் கிட்ட விட்டுட்டு அவங்க எல்லாருமே வந்து கிளம்புறாங்க. கிளம்பி அவங்க வந்து இதுக்கு போறாங்க. ஏன் அப்படின்னா அந்த சமயத்துல வந்து கலிபுருஷர் வந்து உள்ள நுழைஞ்சாச்சு. கலியுகம் வந்து ஆரம்பம் ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் தான் கலியுகம் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே அவங்க எல்லாருமே வந்து கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அதுதான் வந்து நடந்தது. பரீட்சத் மகாராஜா வந்து ரொம்ப நன்னா வந்து ஆண்டுன்னு இருந்தாரு. எப்பவும் இனிஷியல் ஸ்டேஜஸ்ல எல்லாம் வந்து அவ்வளவு சீரியஸாவே வந்து இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம இந்த பாகவதத்துல படிக்கிற மாதிரி பரீட்சத் மகாராஜா வந்து ரொம்ப நன்னா ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அவரை மாதிரி ஒரு ஆட்சி பண்றதுக்கு மன்னர் வந்து கிடைக்கவும் மாட்டார். அந்த மாதிரி ஒரு ஆட்சி வந்து நடந்துட்டு இருந்தது. ஏன்னா வந்து என்னாச்சு, அவருக்கு அன்பார்ச்சுனேட்லி அவர் வந்து தன்னோட மைண்ட வந்து கொஞ்சம் லூஸ் ஆயிடுது அவருக்கு. எதனால அப்படின்னா அவர் வந்து அது பகவானுடைய ஏற்பாடுதான். இதுக்கெல்லாம் போயிட்டு ஏன்னா அதுக்கு என்ன சொல்றது, ஃபாரஸ்ட் போயிட்டு அந்த காட்டுக்கு போய் எல்லாமே வந்து வேட்டையெல்லாம் ஆடி முடிச்சிட்ட அப்புறம் அவருக்கு வந்து தண்ணி வந்து தாகமா இருந்தது. அது வரைக்கும் அந்த மாதிரியான ரியாக்ஷன் வந்து அவர்கிட்ட எதுவுமே நடந்தது கிடையாது. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து தண்ணி தாகம் எடுத்திருக்கோம் போய் சாதாரணமா இருப்பாரு. ஆனா அன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து தண்ணி தாகம் வந்து ஜாஸ்தி ஆயிடுது. அந்த தண்ணி தாகத்துல என்ன பண்றது ஏது பண்றோம்னு தெரியல. நேரா போறாரு, அந்த முனிவர்கிட்ட கேக்குறாரு. முனிவர் வந்து கண்ணே முழிக்கல அப்படின்னு, நான் ராஜா வந்திருக்கேன் என்ன பார்த்துக்கிடும். ஆனா பரீட்சைத் வந்து ஒரு நாளைக்கு வந்து தான் மன்னன் அப்படின்ற அந்த இது மமதை வந்து அவர்கிட்ட வந்து கிடையாது. அன்னைக்கு வந்து அந்த மமதையோட அவர் என்ன பண்ணிட்டாரு, ராஜா வந்திருக்கேன் தெரிஞ்சும் நீ வந்து கண்ண மூடின்னு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் அந்த அந்த அறிவு கொஞ்சம் மழுங்கி போயிடுத்தப்போ. அந்த இன்டெலிஜென்ஸ் அந்த கோவம் வந்தது இல்லையா, அந்த மழுங்கி போனதுனால பக்கத்துல இருக்க பாம்பை தூக்கி அவர் மேல போட்டாரு. அவர் வந்து பேசாமதான் இருந்தாரு. அந்த முனிவர் வந்து பேசாமதான் இருந்தாரு. தூரத்துல இருந்து அந்த ஸ்ருங்கி அப்படின்னு அவரோட பையனோட ஃப்ரெண்டு வந்து பார்த்துட்டு ஃப்ரெண்டு அந்த முனிவரோட பையன் கிட்ட போய் வந்து ஸ்ருங்கிட்ட போய் சொல்றான், இந்த மாதிரி ராஜா வந்து உங்க அப்பா பேர்ல வந்து செத்த பாம்பை தூக்கி போட்டுட்டாரு அப்படின்னு. உடனே இங்க இருந்து ஓடி வரான், அந்த இடத்துலயே வந்து சாபம் கொடுக்குறான் மன்னருக்கு. இன்னும் நீ எங்க அப்பா பேர்ல செத்த பாம்பு போட்டியா, இந்த பாம்புனாலேயே நீ 7 நாள்ல நீ இறந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துறாரு. பிராமணர்கள் சாபம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நடக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏன்னா அவங்க எப்பவுமே வந்து யார் வம்புக்கும் வந்து போக மாட்டாங்க. வந்து எப்பவுமே வந்து நேர் வழியில நடக்கக்கூடியவர்கள். அவங்க கிட்ட வந்து என்ன சொல்றது, அந்த பொறுமை அந்த இது எல்லாமே அந்த காலத்துல, நான் இப்ப சொல்லல, அந்த காலத்துல இருக்கக்கூடிய பிராமணர்கள் கிட்ட அதெல்லாமே வந்து. ஏன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய வேதத்தினால யார் ஒருத்தர்கிட்ட அந்த வேத வித்வத் வந்து ஜாஸ்தியா இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க சொன்னது அப்படியே வந்து நடக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனால்தான் பிராமணர்களுக்கு வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நல்லதை எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஒரு டியூட்டி தான் அவங்களுக்கு வந்து கொடுத்து, அந்த கர்மா தான் அவங்க வந்து பண்ணணும். அதுதான் வந்து பிராமணர்களுக்குரிய இது. நீ போய் வேலைக்கு போய் நிறைய பணம் சேர்த்து வச்சு மாளிகை எல்லாம் கட்டி பசங்களை எல்லாம் மெடிக்கல் பண்ணி வைக்கிறது அப்படின்றது வந்து அவங்களோட இது வந்து கிடையாது. எல்லாருமே வந்து இந்த மாதிரியான சத்திரிய இந்த தர்மம் பிராமண தர்மத்துல தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணி அந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்களோ என்ன சாபம் கொடுக்குறாங்களோ அது அத்தனையும் வந்து பதிக்கும் அப்படின்ட்டு வந்து அதனால இவருக்கு வந்து பயம் எடுத்து போயிடுது. இவருக்கு பரீட்சத்துக்கு நான் எப்பவுமே இல்லாத நான் இந்த மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு என்ன ஆச்சு. உடனே அவர் வந்து நேர மாளிகைக்கு வராரு, எல்லாத்தையும் வந்து இது பண்றாரு. ஜனமே ஜெயன் அப்படின்றவருக்கு வந்து முடி சூட்டிட்டு அவர் வந்து சொத்துக்கள் அத்தனையும் எல்லாமே வந்து பசங்கள்கிட்ட நீங்க பாத்துக்கோங்க, மனைவி மக்கள் எல்லாருமே விட்டுட்டு அவரு மாளிகையை விட்டு கிளம்பி வந்துட்டாரு. நான் கங்கையை நோக்கி ஓடுறாரு. அப்படியே எல்லாத்தையும் சொன்னாங்க, நீங்க வந்து நான் வந்து இன்னும் 7 நாள்ல இறக்க போறேன், எனக்கு வந்து நற்கதி நான் அடையறதுக்கு என்ன விஷயம் சொல்லுங்க, நான் ஏதோ ஒண்ணு கத்துக்காத இருக்கேன், அது என்ன அப்படின்றது சொல்லுங்கன்ட்டு போறாரு. அது எழுத்தா போல இவரு வர்றாரு, சுகதேவ கோஸ்வாமி வந்து வராரு. அவரு வந்து இவரை பார்த்த உடனே எத்தனை நாள் அப்படின்னு வந்து கேட்டா 7 நாள். ஓ நான் 7.5 நிமிஷம்னு நினைச்சேன். இந்த 7 நாள், ஓ நிறைய டைம் இருக்கு
நான் உனக்கு ஒரு ஆத்ம ஞானம் வந்து உனக்கு வந்து சொல்லித்தரேன். அதை நீ வந்து பிராக்டிஸ் பண்ண அப்படின்னா உனக்கு நிச்சயம் வந்து அந்த வீடு பேரு வந்து அடையலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அந்த பாகவதத்தை வந்து கம்ப்ளீட்டா, ஏன்னா அது வரைக்கும் வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து கேட்கறதோட சரி, பாகவதம் வந்து கேட்டுதான் இருந்தாரு வழியே யார்கிட்ட போய் பிராக்டிஸ் பண்ணணும் இல்லையா. அந்த பண்ணு சொல்லும் போதுதான் உங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லும் போதுதான் நம்மளுக்கு சில உண்மைகள்லாம் வந்து புதைஞ்சிருக்கக்கூடிய உண்மைகள்லாம் நம்ம மூலமா பகவான் வந்து வெளிக்காட்டுவாரு. அது மூலமா தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து கொஞ்சம் வேர்சஸ் எல்லாம் அவர் வந்து ஆட வந்து பண்ணியிருக்காரு. நிறைய வேர்சஸ் வந்து அவரும் வந்து அந்த பாகவதத்தை வந்து அவங்க வந்து உரைக்கிறார். அப்போ உரைக்கும் போது இந்த இந்த 12வது கேண்டோ வந்து சொல்லும் போது அவர் வந்து சொல்றாரு, இவர் வந்து கேட்கிறாரு, பரீட்சித் மகாராஜா வந்து நிறைய கேள்விகள் வந்து பரீட்சித் மகாராஜால அந்த நைமசாரண்யத்துல இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து 6 கேள்விகள் கேட்கிறாரு. கேட்கும் போது அதுல வந்து இது இம்பாக்ட் ஆஃப் இது பகவான் வந்து எதற்கு வந்தாரு, அந்த மதம் எப்படி காப்பாற்றப்படும், பகவான் வந்து கலைந்து போயிட்ட அப்புறம் அந்த மதம் எப்படி காப்பாற்றப்படும்ன்றது ஒரு கேள்வியா வந்து வைக்கிறாங்க. அதுக்குதான் வந்து இந்த 12வது கேண்டோவே. சோ சுகதேவ கோஸ்வாமிய வந்து அம்மா வயிற்றுல இருந்து வெளியில வராததுக்கு காரணம் கூட அந்த அந்த கலியுகத்தோட தாக்கம் வந்து ஜாஸ்தியா இருக்கு. அந்த மாதிரி அந்த தாக்கத்தை நான் பார்க்கறதுக்கு விரும்பல அப்படின்னு சொல்லிட்டுதான் அவர் அம்மா வயிற்றுலயே வந்து இருந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் அவரு 14 வருஷம் கழிச்ச அப்புறம் தான் அவர் வந்து பிறந்தாரு. பிறந்த நேரம் வந்து காட்டுக்கு தான் அவர் வந்து போனாரு. ஏன்னா இந்த பற்றுதல் எனக்கு எதுவுமே வேண்டாம். நான் வந்து இந்த ஜடபூமியில பிறந்தேன் அப்படின்னா அந்த பற்றுதல் என்ன எப்பவுமே வந்து அது அடையணும், இது அடையணும் அப்படின்ற ஒரு பற்றுதல் எனக்கு இருக்கும். எல்லாம் அடையாம பகவானை நோக்கி நான் வந்து அவருடைய நாமத்தை சொல்லணும், அதுதான் என்னோட வேலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் காட்டை நோக்கி வந்து போயிடுறாரு. சோ அப்ப வந்து அவருக்கு வந்து இந்த பாகவதம் தான் வந்து வயிற்றுல இருக்கும்போது கேட்டோம். அந்த பாகவதத்தை வந்து யார்ட்டையாவது வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து இவரு பரீட்சித் மகாராஜா வந்து ஓடி வர்றாரு. கங்கையை நோக்கி ஓடி வரும்போது இவர் எத்தாப்பல வந்து நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உட்காந்து அந்த மரத்தடியில எல்லாருமே வந்து உட்கார்ற, இவன் வியாசரோட வந்து உட்கார்ந்து கேட்கிறாரு. தன்னோட பையன் வந்து இந்த பாகவதத்தை சொல்ற அழக வந்து அவரு வந்து கேட்கிறாரு. நாரதர் எல்லாருமே வந்து அங்க வந்து கூடியிருக்காங்க. பரீட்சித் மகாராஜாக்கு அந்த 7 நாள்ல வந்து பாகவதத்தை வந்து கம்ப்ளீட்டா வந்து சொல்றாரு. டே அண்ட் நைட். இப்போ நம்ம வந்து பரீட்சித் மகாராஜா வந்து இதும்போது வேட்டையாடும் போது அவரால் தாகம், தண்ணி தாகம் கூட தாங்க முடியல. ஆனா இங்க 7 நாளும் வந்து ஒரு பொட்டு தண்ணி கூட கொடுக்கல, கொஞ்சம் கூட சாப்பிடாம 7 நாளும் அவரு வந்து அப்படியே சிரவணம் பண்ணிட்டு சிரவணம் பண்ணி அப்புறம் வந்து அவர் சொல்ற கீர்த்தனத்தை வந்து கேட்டு ஸ்மரிக்க ஆரம்பிச்சார். அதாவது பகவானுடைய நாமத்தை வந்து ஸ்மரிக்க ஆரம்பிக்க அவருக்கு அந்த உள்ளுக்குள்ள ஒன்னொன்னா வந்து அவருக்கு வந்து ரியலைஸ் ஆயிட்ட அப்புறம் கடைசியா வந்து அவருக்கு வந்து நான் கிளம்ப போறோம் அப்படின்ற அந்த பதட்டம் வந்து எதுவுமே வந்து கிடையாது. அழல, எதுவுமே பண்ணல அவர் வந்து கிளம்பி பகவான் கிட்ட வந்து பரீட்சித் மகாராஜா வந்து போறாரு. அப்ப சொல்லும் போது இவர் வந்து 12வது கேண்டோல இந்த கலியுகத்தை வந்து பத்தி வந்து சொன்னாரு. அப்ப பரீட்சித் மகாராஜா வந்து சொன்னாரு, என்னோட காலத்திலேயே இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு பசுவும் எருதும் வந்து எங்கிட்ட நான் இந்த மாதிரி வீதி உள்ளா போகும்போது, ஊர் உள்ளா போகும்போது நான் பார்த்திருக்கேன். இந்த மாதிரி கலி புருஷர் வந்து அந்த மாட்டையும் இதையும் வந்து அடிச்சது. இந்த மாடு வந்து கவுன்றது பாத்தீங்க அப்படின்னா வந்து பூமி, இந்த எருது அப்படின்றது யாரு? ஹரே கிருஷ்ண மாதாஜி. தர்ம தேவதை. சோ 2 பேருமே வந்து அழுதுட்டு இருந்தாங்க. எங்களை இந்த மாதிரி போட்டு இது பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பசு வந்து எதோட கால்ல 3 கால்ல ஒத்த கால்ல தான் வந்து நின்றுட்டு இருந்தது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அந்த தர்மம் தான் இது வரைக்கும், தர்மம் வந்து நிலைக்கிற வரைக்கும் அது வந்து நம்மளுடைய சனாதன தர்மம் வந்து நிலைக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த பேர் எவ்வளவு பேர் வந்து என்ன பண்ணினாலும் பேஸ் வந்து சனாதன தர்மம் தான். அது வந்து என்றைக்குமே அழியவே அழியாது அப்படின்ட்டு வந்து அவருக்கு வந்து அதனோட இம்பாக்ட் வந்து கலியோட இம்பாக்ட் வந்து அவருக்கு வந்து தெரியும். அவரு கலி வந்து 10 இடம் கேட்கிறாரு, 10 இடமும் வந்து அவர் வந்து கொடுக்குறாரு. கடைசி கொடுக்கறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தங்கம் தான் நிறைய இருக்கு. அந்த தங்கத்து மேல ஆசைப்படப்பட என்ன ஆகும் அப்படின்னா திருப்பி இந்த ஜடபூமியில வந்துட்டே இருக்கும் அப்படின்ட்டு சொன்னாங்க. சோ இதுதான் வந்து கலியோட தாக்கம் வந்து ஆரம்பமானது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அப்போ இவரு வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து கேக்குறாரு, அவர் வந்து சொல்றாரு, வந்து மன்னா நான் வந்து இந்த
எதனால இந்த மாதிரி ஆறுது அதெல்லாம் நம்ம இப்ப பார்க்க போறோம் அப்படின்ட்டு வந்து 12வது கேண்டோ. 2வது இது வந்து இதனுடைய என்ன சொல்றது முன்னுரை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முதல் கேண்டோல 3வது அத்தியாயத்துல இத பத்தி வந்து ஒரு முன்னுரை வந்து கொடுக்குறாங்க. கலியுகத்தோட தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்றதுலாம் வந்து நம்ம வந்து ஒரு அவதாரம் வந்து பார்க்கும்போது இந்த கலி அவதாரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கலி அவதாரம் எப்ப தோன்றும் அப்படின்னா 2 அவதாரம், ஒரு அவதாரம் முடிஞ்சு இன்னொரு அவதாரம் ஆரம்பிக்கிற சமயத்துல இந்த கலி புருஷர் கலி அவதாரம் வந்து தோன்றுவாங்க அப்படின்னா 4,27,000 வருஷம் காத்துட்டு இருக்கணும் அப்படின்ட்டு வந்து போட்டிருக்கோம். அந்த அவ்வளவு நாள் வருஷத்துக்கு அப்புறம் தான் வருவாரு. அவ்வளவுதான், அவர்தான் அப்பதான் வந்து அவர் வருவாரு அப்படின்றதையும் வந்து நம்ம எத்தனை பிறவி எடுக்கணுமோ. ஆமா, இல்ல அதுக்குள்ள நம்ம கிளம்பி போயிடலாம் பகவான்கிட்ட. நம்ம இல்லைன்னா அது வழியும் போது பாத்தீங்க அப்படின்னா அது வந்து அப்படியே இது குப்பையோட குப்பையா சேர்த்து தள்ளுற மாதிரி ஆயிடும் உள்ளுக்குள்ள. இது ஜபர்தஸ்தியா வந்து தள்ள வேண்டியதா இருக்கும். நாங்கெல்லாம் உங்ககிட்ட பகவான் வந்து சொல்லுவார், நான்லாம் முன்னாடியே சொல்லி அமிச்சேன்னா இல்லையா, நீ வயிற்றுல இருக்கும்போது சொன்னா இல்லையா, நான் சீக்கிரம் வந்துடலான்னு நீ நினைக்கல, அப்போ இப்போ எல்லாத்தையும் வாரி கொட்டுறா பத்தியா, அதனாலதான் அப்படின்ட்டு சொல்லுவாரு. அதனால நம்ம இப்பவே வந்து பகவான் பேர்ல அவருடைய நாமத்தை வந்து நம்ம ஸ்மரிச்சு போய் சேர்ந்துடணும் மாதாஜி. ஆமா, அதுதான் வந்து சொல்றது. இந்த கலியோட தாக்கம் வந்து இருந்தது அப்படின்னா ரொம்பவே வந்து கஷ்டமாயிடும் அப்படின்றதுனாலதான் அவர் வந்து சொல்றாரு. சோ இப்ப வந்து நம்ம வந்து பாகவதர் இப்ப 1வது கேண்டோலயே இதை பத்தி வந்து இந்த ஃபர்ஸ்ட் கேண்டோலயே 3வது சாப்டர்ல இதை பத்தி வந்து கலியோட தாக்கத்தை பத்தி வந்து இப்ப வந்து 12வது கேண்டோல அதோட விரிவாக்கம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. 1வது கேண்டோல எல்லா வந்து பத்தியும் வந்து ஒரு சின்ன சின்ன ஹிண்ட் வந்து கொடுத்திருப்பாங்க. அதுதான் மத்த 11 கேண்டோவும் அதுதான் வந்து விரிவா வந்து சொல்றது அப்படின்ட்டு. இங்க 12வது கேண்டோல 2வது அத்தியாயத்துல முதல் ஸ்லோகம் அதான் அவர் வந்து என்ன சொல்றாரு. யார் படிக்கிறீள் நீங்க? சுகதேவ கோஸ்வாமி. ஜானி மாதாஜி படிக்கிறீங்களா? சுகதேவா எங்க போயிடுச்சே மாதாஜி? அங்கேதான் Sukadeva Goswami said, then O king, religion, truthfulness, cleanliness, tolerance, mercy, duration of life, physical strength, and memory will all diminish day by day because of the powerful influence of the age of Kali. கலியினால என்ன ஆகும் அப்படின்னா மதம் வந்து நழுவுறா போல இருக்கும், உண்மைன்றது இல்ல, தூய்மை அப்படின்றது கிடையாது, யாருக்கும் வந்து சகிப்புத்தன்மை இருக்காது, கருணை மற்ற பேர்ல வந்து கருணை காட்டணும் அப்படின்றதும் வந்து இருக்காது. இது பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆயுள் வந்து குறைய ஆரம்பிக்கும். இப்பவாது வந்து 100ன்னு வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் நாள் போக போக என்ன ஆகும் அப்படின்னா 30 வயசு இருந்தாலே நீ அதிகம் அப்படின்ட்டு வந்து சொல்ற. 30 வயசு நீ இருந்தாலே கலியுகத்துல எண்ட் ஆக ஆக என்ன ஆகுது அப்படின்னா 30 வயசுன்றது அதுதான் வந்து டியூரேஷன் ஆஃப் லைஃப் வந்து கம்மியாகும். நம்மளுடைய உடம்பு பலம் கூட வந்து கம்மியாகும். அதே மாதிரி ஞாபக சக்தியும் வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சுட்டே வரும். இதெல்லாமே எதனால அப்படின்னா கலியோட தாக்கத்தினால. அது மாயை வந்து நம்மள வந்து ஆட்டி. அடுத்தது, a man will be known as a brahmana just by his wearing a thread. மேல இன்னொரு in கலியுகா அது எங்க மாதாஜி இல்லையே. In Kaliyuga, wealth alone will be considered the sign of a man's good birth, proper behavior, and fine qualities, and law and justice will be applied only on the basis of one's power. And the man will be known as a Brahmin just by wearing a thread. ஒரு பிராமணன்றது எப்படி அடையாளம் அப்படின்னா அவன் ஒரு இது பூனல் போட்டிருப்பான். நிறைய பண்றாங்க இல்லையா இப்போ நாம்கே வாசே பூனல். அது வந்து ஒரு பெரிய மண்டபம் எடுத்து மாதாஜி பூனல் வந்து அந்த ஷர்ட் மாட்டுற அந்த கொக்கி இருக்குல்ல அதுல இருக்கும் மாதாஜி. ஏதாவது பூஜை பண்றானா உடனே அதை மாட்டிடுறது. அப்படிதான் மாதாஜி பண்றாங்க. ஆமா, கல்யாணம் பிக்ஸ் ஆயிடுது அப்படின்னா படா உட்கார் மனையில அப்படின்னு பூனல் மறந்துட்டாங்க இருக்க போய் எடுத்துன்னு வா அப்படிதான் அப்படின்ற மாதிரி இருந்துருக்கு. அதே மாதிரி என்னன்னு தெரியாது. ஆமா, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கலியுகத்துல வந்து பணம் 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 தான். நீ பணம் நிறைய இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நல்ல பிறப்பு பிறந்திருக்கான், பணம் நிறைய இருந்தது அப்படின்னா
நீ பணம் நிறைய இருந்துட்டு அப்படின்னா நீ என்ன மாதிரி பிஹேவ் பண்ணினாலும் அது வந்து ரொம்ப நீ தான் வந்து ப்ராப்பரா பிஹேவ் பண்ற, உனக்குதான் வந்து நல்ல தூய்மையான குணங்கள்லாம் இருக்கு அப்படின்றதையும் வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப இது நீதி பாத்தீங்க, நீதி நேர்மை இதெல்லாமே வந்து ஒருத்தரோட ஆதிக்கத்தினால எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கமா. இப்ப நான் வந்து ஒரு மினிஸ்டரா இருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து நான் ஏதோ ஊழல் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் வந்து நீதி அரசருக்கு வந்து ஒரு இவ்வளவு லட்சம் பாக்ஸ் இவ்வளவு கோடி கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு சாதகமா வந்து அவர் வந்து சொல்றாரு. அதுதான் இங்க நடக்கிறது அப்படின்றது நம்ம கண் கூட நம்ம பார்த்துன்னு. ஆமா இப்பவே பாக்குறோம் மாதாஜி. ஆமா 6ல இருந்து 8. யாரா படிக்கிறல வேற யாராவது படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. Filling the belly will become the goal of life. Who can maintain a family will be regarded as an expert man. The principles of religion will be observed only for the sake of reputation. As the earth thus becomes crowded with the corrupt population, whoever among any of the social classes shows himself to be the strongest will gain political power, losing their wives and properties to such avaricious. அதாவது இது கிரீடியா இருக்கு. என்ன சொல்றது கிரீடிக்குன்னா avaricious and merciless rulers who will behave no better than ordinary thieves. The citizens will flee to the mountains and the forest. Hare Krishna Mataji. Hare Krishna. So இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சாப்பாடுதான் வந்து பிரதானமா இருக்கும். அது சாப்பிட்டா போதும். நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து அவங்களுடைய ஃபேமிலியை வந்து நல்லா மெயின்டைன் பண்றாங்களோ அவங்கதான் வந்து ரொம்ப புத்திசாலியான ஆளு அப்படின்றது சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பிரின்சிபல்ஸ் ஆஃப் ரிலிஜன். இப்போ எதுக்காக நம்ம வந்து சில பேர்லாம் வந்து பண்ணுவாங்க இல்லையா, ஏதாவது ஒரு நேம நிஷ்டங்கள் வீட்டுல நடக்கிறது, ஏதாவது ஒரு கல்யாணமோ இல்ல ஒரு பூஜை அப்படின்னா ஜஸ்ட் நம்மளுடைய நல்ல பேர் எடுக்கிறதுக்காக சில பேர் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடியதெல்லாம் கூட நம்ம கண் கூட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த நம்மளுடைய பூமி வந்து ஃபுல்லா வந்து கரப்டா இருக்கக்கூடியது, கொஞ்சமும் வந்து லஞ்சம் அப்புறம் வந்து ஊழல் நிறைந்த பாப்புலேஷன் தான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. யார் வந்து இந்த பொலிட்டிக்கல் பவர், யாராவது பொலிட்டிக்கல் பவர்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா பணமும் ஆள் பலம் அப்படின்றதெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து நல்லவங்களோ கெட்டவங்களோ அப்படின்றது பாக்குறது கிடையாது. எப்படி இருந்தாலும் அவங்க கிட்ட ஆள் பலம் இருக்கு, பணபலம் இருக்கு அப்படின்னா அவங்கதான் வந்து ஆளக்கூடியவர்கள் அப்படின்ற மாதிரி ஆகும். அதே மாதிரி சில பேர் வந்து தன்னுடைய மனைவியை இழப்பார்கள். நிறைய நம்ம வந்து பார்த்துக்கோம், மனைவர்கள் இழப்பாங்க. ப்ராப்பரா அவங்களுடைய சொத்துக்கள்லாம் வந்து அப்படியே பறிமுதல் செய்யப்படும். என்ன ஒண்ணுமே ரீசனே இல்லாம உன் சொத்து இனிமே என்னோட தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ போ வெளியில அப்படின்னு சொல்லக்கூடிய அதை நம்ம நிறைய வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நாட்டை ஆளக்கூடியவர்கள், நம்மளுடைய மாநிலத்தை ஆளக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து கருணை அப்படின்றது வந்து கிடையவே கிடையாது. அதே மாதிரி அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து திருடர்கள் சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி ஆர்டினரி தீவ்ஸ் வந்து அது மாதிரி இருப்பாங்க அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, போதும்டா இந்த நகர வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து மலை பிரதேசத்துக்கு ஓடுவாங்க, இல்லைன்னா காட்டுக்கு ஓடுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதுதான் வந்து கலியுகத்துல வந்து நடக்கக்கூடிய கூட வந்து கோயில் நிலத்தையும் புறம்போக்கு நிலத்தையும் அபகரிச்சுதானே மத்தாச்சி இருக்காங்க. ஆமா அதுதான் சொல்றாங்க. அது இன்னும் அதிகமாயிடும். ஆமா இன்னும் அதிகமாகும் அப்படின்றாங்க. மாடுகள் எல்லாருமே வந்து இது பண்ணுவாங்க. சோ அநீதிதான் எல்லாருக்கும் அராஜகம். ஆமா. சோ அடுத்தது வந்து 9ல இருந்து 11 harassed by famine. யார் படிக்கிறாங்க? கொஞ்சம் ஜூம் பண்ணும். Zoom harassed by famine and excessive taxes. People will resort to eating leaves, fruits, flesh, wild honey, fruits, flowers, and seeds. Struck by drought, they will become completely ruined. The citizens will suffer greatly from cold, wind, heat, rain, and snow. They will be further
tormented by quarrels, hunger, thirst, disease, and severe anxiety. The maximum duration of life for human beings in Kali Yuga will become 50 years. Hare Krishna. Hare Krishna. So maximum life expectancy என்ன அப்படின்னா கலியுகம் ஆரம்பிக்கும் போது 100 வயசுன்னு வந்து சொன்னாங்க. ஸோ கலியுகம் முடிய அதை நெருங்க என்ன ஆகும் அப்படின்னா 50 வயசுன்றது வந்து அதுதான் வந்து 50 வயசு இருந்த அப்படின்னா நீ வந்து அதுக்குள்ளே நிறைய பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கு. நிறைய வந்து உங்களுக்கு வந்து இது வர ஆரம்பிக்கும், பஞ்சம் நிறைய நடக்கும். அப்புறம் வந்து டாக்ஸஸ் வந்து அன்னெசரியா வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, சாப்பாட்டுக்கு பணம் வழி இல்லை அப்படின்றதுக்காக இலைகளை வந்து சாப்பிடுறது, அப்புறம் வந்து இது வேர்களை, அப்புறம் வந்து சில பேர் வந்து ஃபிளஷ். அது வந்து பார்த்திருக்கேன் நான் தேவி மகாத்மியத்துல வந்து இதை பத்தி வந்து சொல்லியிருக்காங்க. அதுல வந்து மனிதர்களே மனிதனை அடித்து சாப்பிடக்கூடிய, மனிதனே வந்து அவனுடைய ஃபிளஷ் எதுவுமே இல்லையா, அவனை ஏத்தாப்பல யார் கிடைக்கிறானோ அவனை பிடிச்சு சாகடிச்சு அவனை சாப்பிட வேண்டியது. சோ அதே மாதிரி இது தேனு, அப்புறம் வந்து பழம், பூக்கள், அப்புறம் வந்து விதைகள், இதெல்லாம் வந்து சில இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பஞ்சத்தினால பூமியை வந்து வறண்டு கிடக்கும். சில இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதனால கோல்டுனால, அதாவது குளிர் ஜாஸ்தி, குளிர் ஜாஸ்தியா இருக்கும், பனி ஜாஸ்தியா இருக்கும், பனி கொட்டும், குளிர் ஜாஸ்தியா இருக்கும். அதே மாதிரி காற்று வந்து பலத்தை வீசும். சில இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹீட் ஜாஸ்தியா இருக்கும், சூடு ஜாஸ்தியா இருக்கும். சில இடத்துல பாத்தீங்கன்னா மழை ஜாஸ்தியா இருக்கும். சில இடத்துல வந்து பனிமூட்டம் வந்து நிறையவே இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து எப்ப பார்த்தாலும் வந்து சண்டையில நிறைய ஈடுபட்டு இருப்பாங்க. அந்த வலுக்கட்டாயமா வந்து சண்டைக்கு இழுப்பாங்க. சில பேர் வந்து பசினால வந்து செத்து போறது இருப்பாங்க. சில பேர் வந்து தாகத்தினால வந்து செத்து போவாங்க. சில பேர் வந்து வியாதினால இறந்து போறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து பதட்டம், இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு, ரொம்ப பதட்ட நிலையில வந்து இப்ப எல்லாமே நடக்குது மாதாஜி. மழைனால இது எல்லாமே நடந்துருக்கு, பதட்டம் நிலையிலேயே வச்சிருப்பாங்க. பிரேக்கிங் நியூஸ் அப்படின்ட்டு வந்து போடுவாங்க. ஒண்ணுமே இருக்காது, சாதாரண விஷயம் தான். பிரேக்கிங் நியூஸ் போட்டோன்னு நம்ம உடனே பதப்போம் இல்லையா, என்ன ஆச்சு அப்படின்னு. அந்த எல்லாத்துக்கும் ஒரு டென்ஷன் தான். சின்ன குழந்தைங்களே இருக்கு மாதாஜி, சின்ன குழந்தைங்களுக்கு கூட டென்ஷனும் இதுவுமா இருக்கு. நம்ம காலத்துல எல்லாம் நம்ம எல்லாம் எவ்வளவு ஃப்ரீயா இருந்தோம் மாதாஜி. கலியுகத்தோட வயசு வந்து 50 வயசு தான் இருக்க மாதிரி இருக்கும் மக்கள். அப்புறம் 12 to 16. Hare Krishna. Hare Krishna. The time, the age of Kali ends, the bodies of all creatures of all creatures will be greatly reduced in size, and religious principles of followers of Varnashrama will be ruined. The path of the Vedas will be completely forgotten in human society, and so-called religion will be mostly atheistic. Atheistics. The kings will mostly be thieves. The occupations of men will be stealing, lying, and needless violence. All the social class will be reduced to the lowest level of Sudras. Cows will be like goats. Spiritual hermitages will be no different from mundane houses. மண்டேன மாதிரி இப்ப தாராளமா இப்ப வந்து இந்த கலி யுகம் நெருங்க கலி முடிய என்ன ஆகும் அப்படின்னா மக்கள்லாம் வந்து அவங்களோட ஒசரம் வந்து கம்மியாகும். அப்புறம் வந்து அவங்க வந்து மதத்தோட இது எதுவுமே வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. எந்த நடைமுறை, இப்ப நம்ம எல்லாம் வந்து கோவில் போயிட்டு இருக்கோம், அது பண்றோம் இது பண்றோம், வெள்ளிக்கிழமை அது பண்றோம், அதெல்லாம் பண்றோம் இல்லையா. சோ அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. வர்ணாசிரம தர்மமே வந்து இருக்கவே இருக்காது அப்படின்ட்டு சொல்றாங்க. வேதங்கள் அப்படின்னும் போது கம்ப்ளீட்டா வந்து மறந்து போகும், சொசைட்டில கம்ப்ளீட்டா மறந்து போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். சோ அந்த எல்லாருமே என்ன ஆகும் அப்படின்னா மோஸ்ட்லி எல்லாருமே வந்து நாத்திகவாதிகளா தான் இருப்பாங்க அப்படின்றது. எதுலயுமே வந்து நம்பிக்கை இருக்காது, நாத்திகவாதிகளா தான் இருப்பாங்க. திருடர்களா மாறிடுவாங்க. ஆமா,
நாளுபவர்கள்லாம் வந்து திருடர்கள் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து இப்ப வந்து மீன்பிடி தொழில் வேலை பண்றோம், அப்புறம் வந்து தச்சன் வேலை, அதெல்லாம் வந்து கிடையாது. சோ நிறைய பேருக்கு வந்து அவங்களுடைய தொழில் என்னவா இருக்கும் அப்படின்னா திருடுறது, பொய் சொல்றது, அப்புறம் வந்து அனாவசியமா வந்து எல்லாரையும் போய் வம்புக்கு இழுக்கிறது, சண்டையிடுறது, அதுதான் வந்து அவங்களுடைய தொழிலாக இருக்கும். எல்லா வர்ணாசிரமும் பாத்தீங்க அப்படின்னா கடைசியில சூத்ரரோட லோவஸ்டா இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மாடெல்லாம் வந்து ஆடு மாதிரி இருக்கக்கூடியது. அதே மாதிரி ஸ்பிரிச்சுவலா இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் கூடாரங்கள்லாம் வந்து சாதாரண வீடுகளாக மாறக்கூடிய நிலைமை வந்து தரும் அப்படின்றது சுகதேவ கோஸ்வாமி வந்து பரிஷத் மகாராஜ் family ties. Family ties will extend no further than the immediate bonds of marriage. Extend no further than the immediate bonds of marriage. Most plans, அதாவது நிறைய இடத்துல ஃபேமிலி டை அது என்ன ஆகும் அப்படின்னா இம்மீடியட் பாண்ட்ஸ் ஆஃப் மேரேஜ் என்ன உடனே வந்து கல்யாணம் அதெல்லாம் தான் நடக்கும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சில பேர் வந்து பார்த்த உடனே கல்யாணம் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கு என்ன ஏதுன்னு விசாரிக்கல இது பண்ணதுனால என்ன ஆகும், கல்யாணம் பண்ணி முடிஞ்ச உடனே வயசும் ஆயிடுறது கொஞ்ச நாள் கழிச்சு. அதெல்லாம் வந்து நிறைய நடக்குது. அதே மாதிரி மோஸ்ட் பிளான்ஸ் அண்ட் ஹெர்ப்ஸ் வில் பி டைனி. இப்ப நம்ம வளரக்கூடிய தாவரங்கள்லாம் கூட ரொம்ப குட்டியா வந்து இருக்கும். ட்ரீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா டுவார்ஃப் சாமி ட்ரீஸ் அப்படின்னா, டுவார்ஃப் தான் நம்ம சொல்றோம் இல்லையா, குட்டை வெரைட்டி இப்ப இருக்கு இல்லையா, குட்டையா தென்னை மரம் இருக்கும், அதுல இவ்வளவு ஆமா அதுதான். சோ அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி மரங்கள்லாம் தான் இருக்கும். அப்புறம் வந்து மேகங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்பவுமே வந்து மின்னல் நிறைய வரும். மின்னல் நிறைய அப்படின்னால உங்களுக்கு வந்து தெரியும், இதை தாக்கி நிறைய பேர் வந்து உயிர் கூட இழப்பாங்க. சோ எல்லா மனிதர்களும் எப்படி ஆவாங்க அப்படின்னா கழுத போல பொதிய வந்து சுமந்துட்டு போவாங்க. முதலாளிகள்லாம் வந்து ஜாஸ்தி ஆயிடுவாங்க அப்படின்றது. At that time, the Supreme Personality of Godhead will appear on the earth. அந்த சமயத்துல எல்லாம் எப்படி எல்லாம் வந்து ரொம்ப லோ லெவல்ல போகும்போது பகவான் வந்து அப்பியர் ஆகிறார். அவர் வந்து அவதாரம் எடுப்பார். ஆக்டிங் வித் பவர் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் குட்னஸ் he will rescue the eternal. சோ அவர் வந்து எப்பவுமே வந்து ஒரு தூய்மையான பவித்திரம் பரமம் தாமம் சொல்ற மாதிரி அவர் வந்து தூய்மையான இடத்துல இருந்து வரதுனால அவர்கிட்ட வந்து ஒரு ஆன்மீக தூய்மை வந்து இருக்கும். சோ அவரோட வேலை என்ன அப்படின்னா இந்த இதை வந்து சனாதன தர்மத்தை மீட்டு அதை வந்து நிலை நிறுத்துவதற்காக அவர் வந்து பூமியிலிருந்து அவதரிக்கின்றார். சோ என்ன பண்ண போறாரு ஒரு Lord Vishnu, the Supreme Personality of Godhead, the spiritual master of all moving and non-living things, moving living things, and the supreme soul of all, takes birth to protect the principles of religion and to relieve his saintly devotees from the reactions of material world. So Lord Vishnu அவர் தான் வந்து அவதாரம் வந்து எடுக்கிறார். நான் அந்த எக்ஸ்பான்ஷன் நிறைய நடந்துட்டு இருக்கு இல்லையா, ஸோ அந்த எக்ஸ்பான்ஷன்ல இவர் வந்து இந்த இடத்துல வந்து பூமியில வந்து அவதாரம் பண்றாரு. எதுக்காக அவதாரம் பண்ண போறாரு, நம்ம குல தர்மங்கள்லாம் வந்து காப்பாத்துறதுக்கும், அதே மாதிரி மதம் ஆச்சரியம் அந்த மதத்தை வந்து காப்பாத்துறதுக்கும், இந்த லிவிங் அண்ட் பீயிங் அதாவது உயிர் வாழிகள், அதாவது அசைவில்லாத உயிர் வாழிகள் அதெல்லாமே வந்து அவர் வந்து காப்பாற்றி அவர் வந்து அந்த அவருடைய பக்தர்கள் வந்து இப்ப வந்து என்ன பண்றாங்க மெட்டீரியல் ஒர்க் பண்றாங்க. மெட்டீரியல் ஒர்க்னா அதை தன்னுடைய திருப்பி ஜடபூமியில அவதரிக்கக்கூடிய வேலையா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து ரிலீவ் பண்ணி அவங்களை வந்து இட்டர்னலா வந்து பகவானுடைய லோகத்துக்கு அனுப்புறதுக்காக தான் பகவான் வந்து வராரு. சோ இது வந்து 38வது ஸ்லோகம், இது 2வது கேண்டோல 7வது இதெல்லாம் அத்தியாயத்துக்கு வந்து இது வந்து வருது. எஸ் ஆலேஸ்வ அபி சாதம் ந ஹரே கதா ஸ்வியோ ஆசண்டீனோ த்விஜான விஷால நிர்தேவ ஸ்வாஹ ஸ்வாதா வாசத் இதி ஸ்மா கிரோ ந யாத்ர சஸ்தா பவிஷ்யதி கலேர் பகவான் யுகந்தே. So thereafter, யார் படிக்கிறேன் thereafter, at the end of the Kali Yuga, when there exists no topics on the subject of God, even at the residence of so-called saints and the respectable gentlemen of the three higher castes, then and when the power of the government is transferred to the hands of the ministers elected from the low-born Sudra class or those less than them,
And when nothing is known of the techniques of sacrifice, even by the word, at the time of the Lord will appear as the supreme chastiser. Hare Krishna. Chastiser. Hare Krishna. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ எப்படி என்ன ஆரம்பம் எப்போ அப்படின்னா, அது அந்த சமயத்துல அந்த கலியுகம் முடியிற சமயத்துல பகவானை பத்தியே வந்து பேச்சே இருக்காது. பகவான் அப்படின்ற ஒரு பேச்சே இருக்காது. யாரெல்லாம் வந்து பக்திமார்கள்லாம் இருக்காங்களோ அவங்க வீட்டுல, அப்புறம் வந்து இங்க சொல்றாங்க இல்லையா, பிராமணர்கள், சத்திரியர்கள், எப்படி மாதாஜி பக்தி வளரும்? அதான் சொல்றாரு அவரு. அந்த யாரெல்லாம் வந்து பக்தியை வளர்க்கணுமோ அந்த வீடு ஆகட்டும், அப்புறம் வந்து பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள் அவங்களும் ஆகட்டும், அப்புறம் வந்து யார் வந்து கவர்மெண்ட் வந்து எலெக்ட் பண்ணாங்களோ, அதாவது சுத்ராவோட லோவர் கிளாஸ்ல இருக்கக்கூடியவர்களாக எலெக்ட் பண்ண அந்த அவங்க எல்லாமும் என்ன அப்படின்னா, அந்த சமயத்துல என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து இந்த யாகங்கள் பத்தி எல்லாம் எதுவுமே வந்து தெரியாது. யாகங்கள் அப்படின்னாதான் பகவானுக்கு வந்து அர்ப்பணம் பண்ணணும் இல்லையா. யாகம் அப்படின்றது எதுவுமே வந்து தெரியாது. வார்த்தை கூட அவங்களுக்கு வந்து அது தெரியவே தெரியும். யாகம் அப்படின்ற அர்த்தம் கூட வந்து தெரியாது போயிடும். அந்த சமயத்துல பகவான் வந்து அவதரிப்பார் அப்படின்றது அவதரித்து மக்களை வந்து காப்பாற்றுவார். So the symptoms of the worst conditions of the material world at the last stage is called Kali Yuga, as stated herein. The sum and substance of such conditions is godlessness. தான் பகவானை பத்தியான ஞானமே ஒண்ணுமே. பகவான்னா யாருன்னு கேட்கிற மாதிரி இருக்கும். யாருக்குமே தெரியாத பகவான்னா யாருன்னு. அது அந்த மாதிரி நிலையில இருக்கும்போது பகவான் வந்து இந்த ஜடபூமியை வந்து காத்தருள்வார். 18 சம்பலா கிராம முக்கியாஸ்ய பிராமணஸ்ய மகாத்மனः பவேன விஷ்ணுயாஸ்ய கலி pradurbhavishyati. Lord Kalki will appear in the home of the most eminent Brahmana of Sambala village, the great soul of Vishnuyasa. Vishnuyasன்றவருக்கு மகனாக அவர் வந்து பிறப்பாரு. எந்த ஊர்ல அப்படின்னா சாம்பலா வில்லேஜ், நார்த் இந்தியால இருக்கு சாம்பலா வில்லேஜ். அந்த வில்லேஜ்ல வந்து பகவான் வந்து அவதரிப்பார். அவரோட அப்பா பேர் வந்து விஷ்ணுயாசா. 19 நான் படிக்கிறேன். Lord Kalki, the Lord of the universe, Devadattam Jagatpati, Asinasatu Tamanam Ashtasvarya Gunanvitaha. அதான மாதாஜி? இல்ல, இது படிச்சா போதும். லார்ட் கல்கி, அதாவது 19ஓட டிரான்ஸ்லேஷன் படிச்சா போதும். Lord Kalki, the Lord of the universe, will mount his swift horse Devadatta and sword in hand travel over earth, exhibiting his 8 mystic opulences. 8 mystic opulences and 8 special qualities of Godhead, displaying his unequaled effulgence and riding with great speed. He will kill by the millions those thieves who have dared dress and as kings. These verses describe the thrilling pastimes of the Lord Kalki அப்படின்ட்டு சொன்னாங்க. கல்கி அவர் வரும்போது எப்படி வருவாரு அப்படின்னா, தேவதத்தம் அப்படின்ற ஒரு குதிரையில அவர் வந்து அப்படியே, அது தேவதத்தம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு இத்தனை வேகத்துல போகக்கூடியது. அவர் வந்து அவருடைய இதை வச்சுட்டு இருப்பாரு, கையில வந்து கத்தி வந்து வச்சிருப்பாரு, ஸ்வார்டு வந்து வச்சிருப்பாரு. எல்லா த்ரூ அவுட் தி இதுல எடுத்து இந்த பூமி முழுக்க அவர் வந்து போவாரு. அவருடைய ஆப்புலன்சஸ் அத்தனையும் வந்து அவருக்கு, அந்த ஆப்புலன்சஸ் அத்தனையும் அவருடைய 8 குவாலிட்டிஸையும் வந்து வெளிக்காட்டுற மாதிரி அப்படி ஒரு வேகத்துல அவர் வந்து போவாரு. யாரெல்லாம் வராங்களோ அந்த கிரேட் ஸ்பீட்ல வந்து அந்த எஃபல்ஜன்ஸ், அதாவது அவருடைய இது சொல்றோம் இல்லையா, அவருடைய ஒளி, அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒளியும் வந்து அது அவருடைய வந்து போகும். அவர் வராரு அப்படின்னா அந்த ஒளியோட வந்து அவர் வந்து அந்த குதிரையை எடுத்துட்டு போவாரு. இந்த கிரேட் ஸ்பீட்ல வந்து போகும்போது என்ன பண்ணுவாரு அப்படின்னா, நிறைய லட்சக்கணக்கான மக்களை வந்து யாரெல்லாம் வந்து இந்த அட்டூழியங்கள் பண்ணாங்களோ அவங்க அத்தனை பெரிய வந்து வெட்டி சாய்ச்சிட்டே அவர் வந்து போயிடுவாரு. சில பேரெல்லாம் வந்து திருடர்கள், அரசன் என்ற பேர்ல வந்து திருடர்களாக இருக்காங்க, அவங்களையும் வந்து வெட்டி சாய்ச்சிட்டே அவர் வந்து போயிடுவாரு அப்படின்றது.
ஆஃப்டர் ஆல் எல்லாம் பண்ணிருவாரு. அவர் மட்டும் வருவாரு மாதாஜி? ஆமாமா அவர்தான், அவர் மாத்திரம் தான். அவர் மட்டும் வர்றாரு. அவரே எல்லாம் பண்ணிடுவாரு. ஆமா ஆமா. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வந்து அவர் வரும் இல்லையா, தன்னுடைய பவர் எல்லாத்தையும் அடிச்சிருவாரு. மாதாஜி அவருக்கு என்ன எடுபடிகளா வேணும்? கட்டு இப்படியே சொன்னதை அதை எடுறா இதை எடுறான்னு எல்லா அவதாரங்களையும் அவருடைய இல்ல அப்படி எடுபடி கிடையாது, எடுபடி கிடையாது. எடுபடி இல்ல. லீலை பண்றதுக்கு, ஒரு லீலை பண்றதுக்கு இங்க வந்து தனியாவே வந்து லீலை பண்ணணும். ஆமா இங்க அவர் ஒரு விஐபி வந்தா எல்லா அவர் ஒவ்வொரு அவதாரத்துக்கும் அவங்களோட எல்லாருமே வர்றாங்க. ஆமா கோபியர்கள்ல இருந்து வர்றாங்க எல்லாருமே. அது மாதிரி இப்ப இந்த அப்ப வந்து தடவை அந்த இதுல இல்லையே. அந்த அப்ப வந்து பக்தி இருந்தது, அதனால கோபிகள் அவங்க எல்லாம் வந்திருந்தாங்க. இப்ப வந்து பக்தி இப்பதான் எல்லாம் முடிய டைரக்டா எல்லாரையும் வெட்டி சாய்க்கிறது தான் வர்றாரு. ஏன்னா அடுத்த இது திடீர் கலியுகம் முடிவு பெறறதுக்காக அவர் மட்டும் தனியா வர்றாரு. ஃபுல்லா அழிஞ்சிரும்ல மாதாஜி. ஆமா வெட்டி சாய்ச்சிட்டு அது பிரளயம் வரும். அடுத்த இது திவ்ய யுகம் வந்து ஆரம்பம். எப்படி நம்ம வந்து மகாபாரதத்துல நிறைய பேர் கோடிக்கணக்கானவர்கள் இறந்த பிறகுதானே ஒரு அந்த யுகம் முடியுது. ஆமா அது வந்து பிரளயம் வந்து தானே பகவானோட அத்தனையும் வந்து மாளிகையை பிடிச்சு கீழே தள்ளப்பட்டது. 21 நான் வாசிக்கிறேன் மாதாஜி. Hare Krishna Mataji. After all the impostor kings have been killed, the residents of the cities and towns will feel the breezes carrying the most sacred fragrance of the sandalwood paste and other decorations of Lord Vasudeva. And their minds will thereby become transcendentally pure. சோ அதுதான் இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா the impostor king have been killed. அதாவது யாரெல்லாம் வந்து திருடர்களாக, மன்னர்கள்லாம் திருடர்கள் வந்து அவங்க அத்தனை பெரிய வந்து கொண்டுட்ட அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அத்தனை இது சிட்டிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அங்க இருக்கக்கூடிய மேஜர் நகரங்கள்ல அத்தனை பேரும் வந்து ஒரு ஒரு கூல் பிரீஸ் வந்து வரும். அந்த பிரீஸ்ல வந்து அது தென்றல் காற்றுன்னு சொல்றாங்க. அந்த தென்றல் காற்றுல வந்து அப்படியே வந்து சந்தனம் வந்து மணக்குமா, சந்தனம் இது மணக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பகவான் வந்து எப்படி இருப்பாரோ அப்படின்னா அவர் ஃபுல்லா வந்து டெக்கரேஷன் பண்ணிருப்பாரு. ஏன்னா அவரே வந்து அலங்கார பிரியர். ஸோ அந்த டெக்கரேஷனோட அவர் வந்து வருவாரு. ஸோ அவர் வரதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா அவரோட சந்தன வாடை வந்து அடிக்குமா. அப்புறம் எல்லாருமே அந்த சந்தன வாடை அடிக்க என்ன ஆகும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து அப்படியே வந்து தூய்மையாக ஆக்கப்படுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. அப்ப அதர்மவாதிகள் அழிக்கப்பட்ட உடனே மக்கள் எல்லாம் சுபிட்சமா இருப்பாங்க. When Lord Vasudeva, the Supreme Personality of Godhead, appears in their hearts in his transcendental form of goodness, the remaining citizens will abundantly repopulate the earth. When the Supreme Lord has appeared on earth as Kalki, the maintainer of religion, Satya Yuga will begin and human in the mode of goodness. Correct? ஹரே கிருஷ்ணா. சோ லார்ட் வாசுதேவ என்ன அப்படின்னா எல்லாருமே இப்ப வந்து பியூர் ஆயிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே வந்து அந்த அவர் எல்லாருடைய இதயத்திலேயே பகவான் வந்து அவருடைய தோற்றம் வந்து எல்லாருக்கும் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்போ வந்து மிச்சம் இருக்கக்கூடிய ஜனத்தொகை வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரிமைனிங் சிட்டிசன்ஸ் will abundantly repopulate the earth. அதாவது இந்த யாரெல்லாம் வந்து பியூரா இருக்கும் இல்லையா அவங்க அத்தனை பேரும் வந்து புது யுகம் ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து திரும்பி வந்து அவங்க பூமியில வந்து பிறப்பார்கள் அப்படின்றது. ஸோ அப்புறம் வந்து இந்த பகவான் அந்த கல்கி அவதாரம் எதுக்கு வந்தாரு அப்படின்னா டு மெயின்டைன் த ரிலிஜன், சனாதன தர்மத்தை வந்து நிலைநிறுத்துறதுக்காக வந்தாரு. அப்போ வந்து சத்தியயுகம் வந்து ஆரம்பிக்கும். எண்ட் ஆஃப் கலியுகம் வந்து சத்தியயுகம் வந்து ஆரம்பம், அடுத்த திவ்ய யுகம் வந்து ஆரம்பிக்கும். அப்ப வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த இதுவே சமுதாயமே எப்படி ஆகும் அப்படின்னா எல்லாம் வந்து நல்ல தூய மக்களாக பிறப்பார்கள். மக்களே வந்து ரொம்ப தூய்மையாக இருப்பார்கள். ஏன்னா அப்படியே அத்தனையும் வந்து வாஷ் அவுட் பண்ணிட்டாருல்ல அவரு, எல்லாருமே வாஷ் அவுட் பண்ணிட்டாரு பகவான். வந்து யாரெல்லாம் திருடர்களோ நம்மளுக்கு தெரியாது யாரெல்லாம் அப்படின்னு,
நம்ம வந்து ஒரு ரொம்ப ரொம்ப வருஷம் எடுத்துப்போம். ஒரு திருடன் அப்படின்னு தெரிஞ்சும் அவனுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு வந்து பல 1000 வருஷங்கள் வந்து எடுத்து போனோம். பல இது வருஷங்கள் வந்து எடுத்துப்போம். 20, 25, 30 வருஷம் எடுத்துப்போம். அது திருடன் முன்னாடி தீர்மானம் ஆயிடுது. ஆனா திருடன் அவனும் ஒத்துக்கணும், நம்மளும் மக்களும் ஒத்துக்கணும்ன்றதுக்காக அவ்வளவு நாள் வந்து வெயிட் பண்ணுவோம். அப்பெல்லாம் இப்ப இதும்போது கலியுகத்தும் போது அப்படி கிடையாது. இவன் திருடனா ஹார்ட் அப்படியே அவ்வளவுதான், அவனை வாஷ் அவுட் பண்ணிடுவார் பகவான். அடுத்தது யுகம் ஆரம்பிக்கும் போது எப்படி இருக்கும் அப்படின்னா, அப்படியே எல்லாருமே வந்து தூய்மையாக, எல்லாருமே வந்து உண்மை பேசக்கூடிய, எல்லாருமே வந்து சத்துவ குணத்தில் இருக்கக்கூடிய மக்களாக திருப்பி வந்து பாப்புலேஷன் வந்து உருவாகும் அப்படின்றது. எப்படி நம்ம வந்து அவருடைய இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது, பகவான் வந்து பிறந்துட்டாரா அப்படின்றது, இது அவதாரம் வந்தாச்சா அப்படின்றது எப்படி நான் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது அப்படின்னா, அதுக்கு சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்ற. படிங்க மாதாஜி. Chaitanya Mahaprabhu, as in other ages, incarnation is accepted according to the directions of the Shastras. Sorry, Mataji. Age of Kalki, an incarnation of God should be accepted in that way. Chaitanya Charitamrita Madhyalila 20.382. An actual incarnation of God never says, I am a God or I am an incarnation of God. The great sage Vyasadeva, knowing all, has already recorded the characteristics of the avatars in the Shastras. This is CC Madhyalila 20.384. The Lord does not have a material body, yet he descends among human beings in his transcendental body as an incarnation. Therefore, it is very difficult for us to understand who is an incarnation. Only by his extraordinary powers and uncommon activities, which are impossible, or embodied living entities, can one partly understand the incarnation of the Supreme Personality of Godhead. Godhead. Srimad Bhagavatam 10.10.334. Mataji, his extraordinary proofs important. Powers. Okay. Prowess. And uncommon. இல்ல, prowess மாதாஜி. prowess அப்படின்னா அவருக்கு, ஆமா, prowess அப்படின்னா அவருக்கு வந்து அதீதமான வச்சுதான் அவர் பகவான் வந்து அவதரிச்சிருக்காரு அப்படின்றது வந்து தெரியும். சைத்தன்ய சரிதாமிரத்துல இதுல வந்து சொல்லியிருக்காரு மகாபிரபு வந்து இது மத்திய அவருக்கு அதீதமான. சில பேர், சில குழந்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவன் என்னவோ பண்றாங்க, டிஃப்ரெண்டா இருக்கு, குழந்தைங்க எல்லாம் இந்த மாதிரி பண்ணவே மாட்டாளே அப்படின்னு சொல்லுவா இல்லையா? இப்ப கிருஷ்ணரை பார்த்தா அப்படிதானே தோணிது. கொஞ்சம் கிருஷ்ணர் வந்து நம்ம யாருமே பார்க்காத சமயத்துல தான் அவர் வந்து பூத்தனாவோட இது பண்றதும், அப்புறம் வந்து இந்த கேசி அரக்கனை பண்றதும், அப்புறம் வந்து காளியா எல்லாம் வந்து பண்றது வந்து யாருமே வந்து பார்க்கல. உள்ளுக்குள்ளேயே அவர் வந்து பண்ணிட்டாரு, அவரு சீக்கிரட்டாவே எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டாரு. அவருக்கு யாருக்கும் வந்து அவர் பகவான் வந்து அந்த மாயை வந்து கொடுத்துட்டாரு அவருக்கு. நான் பகவான் இல்ல, நான் சாதாரணம் தான் அப்படின்னு. ஆனா நம்ம படிக்க நம்மளுக்கு என்ன தோணும் அப்படின்னா, இப்படி கூட குழந்தை பண்ணுமா அப்படின்ற இருக்கு இல்லையா? அப்படியே அந்த சூற காற்று மாதிரி வந்து வீசுறது, அதெல்லாம் வந்து இருக்கு இல்லையா? எப்படி வந்து அந்த குழந்தை வந்து பண்ணு வண்டியை தள்ளுறாரு, இப்ப மாட்டு வண்டி கொடசாயர் மத்தாஜி எல்லாத்தையும் அந்த மலையை தூக்குறாரு. ஆமாமா, கோவர்தன மலையை தூக்குறாரு. இதெல்லாமே வந்து cannot be accepted as an ordinary human being. அதுதான் இங்க வந்து மகாபிரபு சொல்றாரு. It should be accepted. அந்த சாஸ்திரத்துல வந்து என்னெல்லாம் சொல்லிருக்கோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்பதான் வந்து பகவான் வந்து வருவாரு அப்படின்னு சொல்லும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்றது சைத்தன்ய மகாபிரபு. Only by his extraordinary prowess and uncommon activities. அவருடைய பவர் அசாதாரணமான செயல்களாலேயும் அவருடைய பகவான் வந்து நான் தான் கடவுள்னு வந்து சொல்லவே மாட்டேன். வியாசர் வந்து ஏற்கனவே அவருடைய ஒரு அவதாரம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து பாகவதத்துல வந்து நிறைய வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி மத்திய லீலையில இதையும் வந்து விளக்கமா வந்து
ஸோ பகவானுக்கு வந்து மெட்டீரியல் பாடி வந்து கிடையாது, ஹியூமன் பீயிங்கா வந்து இது பண்ண மாட்டார். அவர் வந்து பிறக்கிறது கிடையாது, அவர் வந்து இறங்கிதான் வருவாரு, இறங்கிதான் வருவாரு. அதனால அவருடைய பாடி எப்படி இருக்கும் அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டர், ஆன்மீகமயமானது. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. ஆன்மீகமயமானது அப்படின்னும் போது யாராலையும் வந்து ஜாஸ்தி வந்து பார்க்க முடியாது. அப்புறம் வந்து therefore it is very difficult. அவருக்கு வந்து சாதாரணமா வந்து இவர்தான் கடவுள் அப்படின்றது புரிஞ்சுக்கிறதுக்கு யாராலையும் வந்து முடியாது அப்படின்ட்டு சொல்றாங்க இங்க. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து இப்பவே ஒவ்வொருத்தவங்களும் மாதாஜி நான் தான் கல்கி அப்படின்னு சொல்றவங்க கூட இருக்காங்க, சொல்லுவாங்க. இதுக்குள்ள எல்லாம் வரமாட்டாங்க. இன்னும் 4,27,000 வருஷம். Can one partially understand the incarnation of it? பேருக்கு வந்து சில பேர் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, இவங்கதான் வந்து பகவானா இருக்குமோ அப்படின்றதெல்லாம் வந்து கண்டுபிடிப்பாங்க. இப்ப எல்லாம் வந்து டக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. எல்லாம் வெயிட் பண்றாங்களே சில பேர் எல்லாம். யார் வெயிட் பண்றாங்க அப்படின்றதையும் வந்து சொல்றாரு. கல்கி அவதாரம் வர்றதுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்றாங்க? தசாவதார ஸ்தோத்திரம், அதுதான் வந்து சொல்றாங்க. தசாவதார ஸ்தோத்திரம் எதுக்காக பகவான் வராரு அப்படின்றது இந்த ஸ்தோத்திரத்துல வந்து 10வது அவதாரத்தை பத்தி வந்து மெல்லேச்ச நிவாக நிதான கலையேசி கராவலம் துமா கேதும் இவ கிம் அபி கராலம் கேசவ திருத கல்கி சரீர ஜய ஜகதீஷ ஹரே. So, O Keshava, O Lord of the universe, O Lord Hari, who have assumed the form of Kalki, all glories to you. You appear as like a comet. இது மாதிரி நட்சத்திரம் மாதிரி, எந்த நட்சத்திரம் மாதிரி, எரி நட்சத்திரம் மாதிரி. You appear as a comet, carrying it, verifying sword. அந்த sword, அதாவது கத்தியே வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா இருக்கக்கூடிய கத்தி, அப்படியே தீட்டின்னு வந்திருக்க மாதிரி இருக்கு. For bringing about the annihilation of the wicked barbarian men at the end of the annihilation அழிக்கிறது. அதாவது wicked barbarian வந்து பயங்கரமா அதர்மவாதிகள், கருணையே இல்லாம இருக்கக்கூடியவர்கள். அப்படியே எதை பார்த்தாலும் அப்படி வெட்டி சாய்க்கிறாங்க இல்லையா? அனிஹிலேஷன் ஆஃப் தி விக்கெட். யாரு வந்து அநியாயமா வந்து மத்தவங்களோட சொத்துக்கள்லாம் பறிமுதல் செய்யறாங்க இல்லையா? அவங்களோட கிடையாது, ஆனா எனக்கு வேணும் அப்படின்றதுக்காக பறிமுதல் செய்யறாங்களா, அதெல்லாம் வந்து பார்பேரியன் ஆக்ட் தான் அந்த. அதாவது அது என்ன சொல்றது அப்படின்னா காட்டு மிராண்டித்தனமான அந்த மாதிரி. இப்ப நடக்குது மாதாஜி, அதேதான். இது எக்ஸ்ட்ரீமுக்கு போகும் நடக்கிறது. அதுதான் தசாவதார ஸ்தோத்திரத்துல நீங்க எப்படி வரீங்க அப்படின்னு சொன்னா, ஆல் க்ளோரிஸ் யூ அப்பியர் லைக் எ காமெட் அப்படின்றது. நீ வந்து எப்படி வர அப்படின்னா இவக்கும் அப்படி ராலம் அப்படின்றாங்க. நீ வந்து இது மாதிரி வர, காமெட் மாதிரி வர, அதாவது வெறி நட்சத்திரம், வால் நட்சத்திரம் மாதிரி நீ வர. காமெட் வால் நட்சத்திரம் இல்ல, வால் நட்சத்திரம் மாதிரி வர. வால் நட்சத்திரம் தான் சொல்லுவாங்க, யாரோ ஒருத்தர் தோன்ற போகின்றார் அப்படின்வாங்கல்ல, தோன்றுவாங்க அல்லது மறைவாங்கன்னு கூட சொல்லுவாங்க. மறையும் போது கூட வந்து சொல்லுவாங்க, வரும்னு சொல்லுவாங்க. உலகம் அழியும் போதுதான் ஜீசஸ் கிரைஸ்ட் பிறக்கும் போது, அரசியல்ல குழப்பம் வரும் பொழுது தோன்றும். ஜீசஸ் கிரைஸ்ட் பிறக்கும் போது அப்படித்தானே அது காமெண்ட் வந்தது. அதை வச்சுதான் வழி கண்டுபிடிச்சாங்க. ஆமா, வழியை வந்து கண்டுபிடிச்சாங்க. அந்த காமெண்ட் எங்கெல்லாம் போய் எங்க வந்து எந்த வழி காட்டுறதோ அந்த வழியை வச்சுதான் அந்த 3 wise men வந்து போய் அது ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து இந்த பெத்லஹேம் அப்படின்ற இடத்துல வந்து பிறந்தாரு, மாட்டு தொழுவத்துல வந்து பிறந்தாரு. இப்ப வந்தாருன்னா நல்லா இருக்கும். அதோட வந்து இது வந்து கிருஷ்ணர் வந்து 4,27,000 வருஷம் வந்து காத்துருக்கணும். பரபாதர் வந்து 1000 ஜென்மம் எடுத்துரும், 1000 மேலேயே இருக்கும். சோ அதான் வந்து இவர் வந்து பிரபுபாதர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த சைக்கிள் ஆஃப் 4 இருந்தா பரவாயில்ல. துவாபர யுகம் வந்து ஒரு கேலண்டர் மாதிரி ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த பிரசன்ட் கலியுகா வந்து 4,32,000. அதுல வந்து அவுட் ஆஃப் விச் வி பாஸ் 5,000 இயர்ஸ். அந்த ஆஃப்டர் தி பேட்டில் குருஷேத்திர வார் முடிஞ்சு 5,000 வருஷம் வந்து ஆயிடுது. சோ இப்போ வந்து 4,27,000 வருஷம் வந்து அது வந்து சோ அவங்க அப்பா பேர் வந்து விஷ்ணு யாசா அப்படின்ற ஒரு பிராமணர் குலத்துல அவரு பகவான் வந்து அவதரிப்பாரு.
அப்புறம் வந்து அந்த வில்லேஜ் பேர் வந்து சம்பாலா அப்படின்ற ஒரு வில்லேஜ். இது எல்லாமே வந்து ஆக்சுவலா வந்து ஃபேக்சுவலா வந்து குரோனாலஜிக்கல், அதாவது திட்டவட்டமா வந்து இதுல வந்து கொடுத்திருக்கு. பாகவதத்துல வந்து ஒன்றாவது கேண்டோல 3வது அத்தியாயத்துல 25வது ஸ்லோகத்துல நீ வேணா கூட நீங்க வந்து படிச்சு பாருங்க. எந்த இடத்துல மாதாஜி? 1வது கேண்டோ, பாகவதம் 1வது கேண்டோ 1.3. எந்த இடத்துல பிறப்பாரு மாதாஜி? அது எந்த ஸ்டேட் மாதாஜி? சம்பாலா வந்து நார்த் தான், எல்லாமே வந்து நார்த் தான். நார்த். இந்த வெஸ்ட் பெங்கால்ல சைத்தன்யர் பிறந்தாரு. ஆமா ஆமா, அதெல்லாம் நார்த் சம்பாலான்ற ஐ திங்க் இது கிட்ட வரும்னு நினைக்கிறேன். மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் அந்த இடத்துல தான் வருது. மாதாஜி ஃபர்ஸ்ட் கேண்டோ 1.3.25. ஃபர்ஸ்ட் கேண்டோ 3வது அத்தியாயம் 25வது ஸ்லோகத்துல இதை பத்தி வந்து அந்த இது வந்து சொல்லியிருக்காங்க. சோ இப்ப யாராவது no one therefore can be accepted as an incarnation of God. யாராவது சொன்னாங்க அப்படின்னா நான் தான் வந்து கலியுக புருஷன் அப்படின்ட்டு சொன்னாங்க, அவங்க அப்பா பேர் என்னன்னு கேளுங்க, நீ எந்த வில்லேஜ்ல இருந்து வந்தேன்னு கேளுங்க, உனக்கு வந்து அப்படின்ட்டு வந்து கேட்க சொல்றாங்க. பாகவத புராணத்துல ஒருத்தர் இருந்தார் மாதாஜி, நான் தான் கல்கி, நான் தான் வந்தேன். ரொம்ப ஐயோ, அதுல நிறைய பேர் பணம் எல்லாம் எழுதிட்டாங்க. எங்க வீட்லயே இறந்தவங்க இருக்காங்க மாதாஜி. இதெல்லாம் வந்து சீப் எடிஷன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதுவும் வந்து எங்க கொடுக்குறாங்க அப்படின்னா பாகவதத்துல வந்து 2வது கேண்டோல 7வது அத்தியாயத்துல 2வது ஸ்லோகத்துல 2.7.2 அதுல வந்து கொடுக்குறாங்க. இதுலயே 1-2 கேண்டோலயே இந்த கல்கியோட இதெல்லாம் வந்து வந்துடுறது. Symptoms of uncultured social animals are already in vogue. இப்பவே வந்து நிறைய பேர் வந்து இருந்துட்டு இருக்காங்க. It is the duty of the leaders of the men to take note of it and try to reform the social order by introducing the principle of twice born men trained in the science of God consciousness. அதனாலதான் வந்து இதுதான் வந்து சொல்றாங்க. இஸ்கான் கூட என்ன அப்படின்னா அவர் வந்து பருப்பாதை வந்து ப்ரெடிக்ட் பண்ணி இன்னொரு 10,000 வருஷம் தான் இருக்கும் அப்படின்றாரு. அதுதான் வந்து பின்னாடி வரக்கூடியத முன்னாடியே வியாசர் வந்து எல்லாமே வந்து முன்னாடி வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது. வாஞ்சகல்பதருபேஷ கிருபா சிந்தேவச பதித்னாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதோட சதாச்சார் கிளாஸ் வந்து முடியறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கலி